பிரைஸ் த லார்ட். யோசுவாவின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 5வது வசனம். நான் உன்னை விற்று விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளாகிய ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டியது ஒரு ஆழமான நம்பிக்கை. என் வாழ்வில் எல்லா நிலைகளிலும் தேவன் என்னோடு இருக்கின்றார், கடைசி வரையிலும் என்னோடு இருப்பார் என்பதே. ஆம் தேவ ஜனங்களே, ஏனென்றால் நம் தேவன் வாக்கு மாறாதவர். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். மேலும் இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடன் கூட இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறாரே. கலங்காதீர்கள், சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். எல்லா காரியத்திலும் உங்களுக்கு வெற்றியை தருவார். எக்காரியத்திலும் நீங்கள் தேவனிடத்திலிருந்து விலகாமல் உங்களை காத்துக் கொள்ளுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.